அடுத்து நம்ம பார்க்க போகிற ஃபிஷ் வந்துட்டு போலார் பேரட் ஃபிஷ்ஷு. நான் இங்கே இருக்குது பாருங்கள், ஒரே ஒரு ஃபிஷ்ஷு தான் அந்த மூலையில் உட்காந்துருக்கு பாருங்கள். அது வந்துட்டு ஒரு விடோ ஃபிஷ்ஷு. என்னடா விடோ ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறேன், போலார் ஃபிஷ்ஷை விடோ ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதோட ஜோடி வந்துட்டு இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு இறந்து போயிடுச்சு. நானும் 2-3 மேல் ஃபிஷ் வாங்கிட்டு வந்து விட்டு பார்த்துட்டேன். எந்த ஃபிஷ்ஷையுமே அது சேர்த்துக்க மாட்டேங்குது பக்கத்துலவே. எந்த ஃபிஷ் வாங்கினாலும் கடித்து அதை கடித்து டேமேஜ் பண்ணி விட்டுருது. அதனால் வந்துட்டு ரொம்ப நாளாக இந்த ஃபிஷ்ஷை நான் தனியாக தான் வச்சுருக்கேன். எந்த மேல் ஃபிஷ்ஷுமே செட் ஆகலை. பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க மற்ற எல்லா பெட்ஸுமே வந்துட்டு ஏதாவது ஜோடியோடு தான் இருக்கும். இந்த ஒரே ஒரு போலார் ஃபிஷ் மட்டும்தான் ஜோடியே இல்லாமல் தனியாக இருக்கும் என்னைய மாதிரி. இந்த ஃபிஷ்ஷு என்னைய மாதிரி முரட்டு சிங்கிளாக இருக்கும் போல், அதனால தான் எப்போ பார்த்தாலும் தனியாகவே இருக்குது, மற்ற ஃபிஷ்ஷஸோடு சேர மாட்டேங்குது. அப்படியே தனியாலாம் விட மாட்டேன். இதுக்கும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஜோடி வாங்கி 2 பேரையும் ஜோடியாக தான் விடணும். ஃபிஷ்ஷாக இருந்தாலும் பெட்டாக இருந்தாலும் எந்த உயிரையுமே தனியாகவே வளர்க்கக்கூடாது. அதுக்கும் ஏதாவது ஜோடியோ இல்லை ஏதாவது குரூப்பாக வந்து அது இருக்கும்போது தான் அதுவுமே ஹாப்பியாக இருக்கும். தனியாக இருக்கும்போது அது டிப்ரெஷனுக்குள்ளே போக கூட நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு எந்த உயிரையுமே தனியாக வளர்க்காதீங்க. ஏதாவது ஒரு ஜோடியவோ இல்லை ஒரு குரூப்பாக நிறையா ஃபிஷ்ஷஸ் இருக்க மாதிரி வளர்த்தா தான் அதுவுமே வந்து ஹாப்பியாக இருக்கும்.